கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காது. கஷ்டப்படாமல் கிடைக்கிறது என்னைக்குமே நிலைக்காது. நீ உண்மையாக இருந்தா, நேர்மையாக இருந்தா, நல்லவனாக இருந்தா, எந்த யாருக்கு கெடுதல் செய்யாமல் கஷ்டம் அதிர்ஷ்டம் பண்ணா அந்த ஆண்டவர் டெஃபினட்டாக கைவிட மாட்டான். கெட்டவங்களை ஆண்டவர் நிறைய கொடுப்பா, ஆனால் கை விட்டுடுவான். நல்லவங்களை நிறைய சோதிப்பா, ஆனால் கைவிட மாட்டான். கீழே விழுந்து மேலே விழணும்னு எப்படி? அதாங்க லைஃப். சேலஞ்ச் வேணும். ஓகே, இதாச்சா ஒரே பார்த்துக்கூடாது. இல்லைன்னா இருப்பாது, அது பாரு நிற்கணும். நம்மளை தலையில வச்சு மிதிக்கணும் சொல்றோம். மேல தலை மேல மிதிச்சு நம்ம மேல போகணும்.